குட்டி யானைகள் பண்றத பாக்குறதே ஒரு மகிழ்ச்சியான அனுபவம் தான். ஒரு இடத்துல நிக்காம அங்கேயும் இங்கேயும் ஓடிட்டே இருக்கும். குட்டி யானைகள் தூங்கினாலும், குளிச்சாலும், சாப்பிட்டாலும், விளையாடினாலும், என்ன செஞ்சாலும் அதெல்லாம் ரசிக்க தகுந்ததாவே இருக்கும். அது மட்டும் இல்லாம பல விதமான உணர்ச்சிகளை புரிந்து கொள்ளும் திறன் அவங்களுக்கு இருக்கு. குட்டி யானைகள் குறும்பு செய்யும் வீடியோக்கள்லாம் இணையத்துல அடிக்கடி வைரல் ஆகிட்டு வரும். அந்த வகையில கென்யாவை சேர்ந்த செய்தியாளர் ஒருவரை கியூட்டா தொந்தரவு செஞ்ச அந்த யானையோட வீடியோ செம்மையா வைரல் ஆகிட்டு வருது. அந்த வீடியோல கென்யாவை சேர்ந்த செய்தியாளர் ஒருவர் குட்டி யானைகளின் கூட்டத்தின் நடுவில் நின்று பேசியிருக்காரு. அப்போ அந்த குட்டி யானை ஒண்ணு தன்னோட தும்பிக்கையை பயன்படுத்தி செய்தியாளர் கிட்ட வந்திருக்கு. அந்த யானை முதல்ல அவரோட தலைக்கு மேல வச்சு மெதுவா கீழே இறங்கி முகத்தை தொட்டிருக்கு. அந்த நேரத்துல ரொம்ப நேரமா அமைதியா பொறுத்து கொண்டிருந்த அந்த செய்தியாளர் இனி அடக்க முடியாதுடான்னு கேமராமேனோட சேர்ந்து வெடிச்சு சிரிச்சிருக்காரு. அந்த காட்சிகள் இந்த வீடியோல இடம்பெற்றிருக்கு. இந்த கியூட்டான வீடியோ சமூக வலைதளத்துல செம்மையா வைரல் ஆகிட்டு வருது. And disrupting the circle of life. And with the rise in drought cases, it is up to us to be guardians of our own natural world, save our wild species, and provide a home. சினிமா, அரசியல், ஆன்மீகம்னு அனைத்து விதமான வீடியோக்களையும் பார்க்க நமது டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உண்மை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது டிவி ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க.